ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபோன் ஆண்ட்ராய்டா? அப்படின்னா இந்த உலகத்துக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவி செய்ய போகிறீங்க. அது என்னென்னா வாங்க டாபிக் உள்ள போய் பார்ப்போம். வெல்கம் டு லெட் ஷேர் இட் சேனல். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறது ஒரு டெக் அப்டேட். உலகம் முழுக்க ஒரு நாளைக்கு 50 நிலநடுக்கம்னு வருஷத்துக்கு 20,000 எர்த்குவாக் வருதான். இதை நான் சொல்லுங்கள், யூஎஸில் இருக்கிற NEIC நேஷ்னல் எர்த்குவாக் இன்ஃபர்மேஷன் சென்டர் சொல்கிறாங்க. ஆனால் இதில் முக்கால்வாசி நிலநடுக்கம் ரொம்ப மைல்டாக வரதுனால அதனால் பெரிய இம்பாக்ட் எதுவும் கிடையாது. ஆனால் ரொம்ப சிலர் மட்டும் பெரிய இம்பாக்ட் கொடுக்கும். அப்படி வர நிலநடுக்கத்தை நம்மளால் தடுக்க முடியாது, ஆனால் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்தால் தப்பிக்கலாம். ஸோ அதுக்காக US ஜியாலஜிக்கல் சர்வே அங்கே இருக்கிற யூனிவர்சிட்டிஸ் கூட சேர்ந்து ஷேக் அலர்ட் அப்படின்ற ஒரு எர்த்குவாக் ஏர்லி வார்னிங் சிஸ்டமை செஞ்சுருக்காங்க. இப்போ இந்த எர்த்குவாக் ஏர்லி வார்னிங் சிஸ்டம் கூட நம்ம கூகுள் ஆண்ட்ராய்டும் சேர்ந்துருக்காங்க. ஸோ இனிமேல் நாம் இருக்கிற இடத்துல எர்த்குவாக் லைட் ஆரம்பித்தாலே உடனே நம்ம ஆண்ட்ராய்ட் ஃபோனுக்கு ஒரு அலர்ட் வரும். கேட்க நல்லா இருக்குல்ல? சீஸ்மோமீட்டருங்கிறது நம்ம தெர்மோமீட்டர் யூஸ் பண்ணி டெம்பரேச்சர் செக் பண்ணுற மாதிரி சீஸ்மோமீட்டருங்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் எர்த்குவாக்கை டிடெக்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணும். ஸோ இப்போது யூஎஸில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே இருக்கிற லீடிங் சீஸ்மோலஜிஸ்ட் எல்லாம் சேர்ந்து 700 சீஸ்மோமீட்டர்ஸை கலிஃபோர்னியா சுற்றி இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிற கலிஃபோர்னியா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியா அவங்க கூட சேர்ந்து இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த 700 சீஸ்மோமீட்டர்ஸ்லேருந்தும் அலர்ட்ஸ் சர்வருக்கு அதை பேஸ் பண்ணி அவங்க இப்போ இந்த இடத்துல எர்த்குவாக் வரப்போகுது அப்படின்னு அலர்ட் பண்ணுறாங்க. இப்படி ஒரு சில செகண்ட்ஸ் முன்னாடி வர அலர்ட் மெசேஜால் உங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்கு சில சான்சஸ் இருக்குது. ஸோ அதுதான் இப்போ டெவலப் பண்ணியிருக்கிற சிஸ்டம். கலிஃபோர்னியாவில் கிரவுண்ட் லெவலில் 700 சீஸ்மோமீட்டர்ஸ் இன்ஸ்டால் பண்ணாங்க. ஆனால் அதே மாதிரி உலகம் ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அங்கே தான் ஆண்ட்ராய்ட் பிளாட்ஃபார்ம் கொண்டு வராங்க. ஸோ இன்னிலிருந்து உங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோன் ஆண்ட்ராய்ட் எர்த்குவாக் அலர்ட் சிஸ்டம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் இருக்கும். ஸோ நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் உங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இந்த சிஸ்டமில் கனெக்ட் ஆகியிருக்கும். ஸோ இதன்படி உங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இனிமேல் ஒரு மினி சென்சிமோமீட்டராக ஒர்க் ஆகும். பேசிக்காகவே எல்லா ஸ்மார்ட் ஃபோன்லையுமே டைனி ஆக்சிலரோமீட்டர் அப்படின்ற ஒரு ஃபீச்சர் இருக்கும். ஸோ அது சிக்னல் சென்ஸ் பண்ணும். சப்போஸ் எர்த்குவாக் வருதுன்னா அந்த சிக்னலை சென்ஸ் பண்ணி அது உடனே சர்வருக்கு அனுப்பும். எந்த டீட்டெயில்ஸோடனா எந்த லொக்கேஷனில் அந்த ஷேக்கிங் வருதுன்ற டீட்டெயில்ஸை சர்வருக்கு அனுப்பும். ஸோ சர்வர் மற்ற எல்லா ஃபோன்லேருந்தும் வர இன்ஃபர்மேஷனை கம்பைன் பண்ணி எர்த்குவாக் அங்கே உண்மையிலே நடக்குதான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அதை அந்த மெசேஜை எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணும். ஸோ இதுதான் இந்த கான்செப்ட் ஒர்க் ஆக போகிறது. அண்ட் இது எல்லாமே இப்போ நான் சொன்னது எல்லாமே லைட்னிங் ஸ்பீடில் நடக்கும். ஸோ அப்போ தான் எர்த்குவாக் வரதுக்கு முன்னாடி நம்மளுக்கு மெசேஜ் வரும். ஸோ நான் இப்போ சொன்னது எல்லாமே கிரவுண்ட் லெவலில் இம்ப்ளிமெண்ட் பண்ண பிறகு உங்கள் ஃபோனில் ஏதாவது மெசேஜ் வந்துச்சுன்னா அது எர்த்குவாக் அலர்ட்டாகவும் இருக்கலாம். ஸோ பி கேர்ஃபுல். ஸோ உங்களுக்கு இந்த புதுசாக வரப்போகிற ஆண்ட்ராய்ட் ஃபியூச்சர் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் டு அவர் சேனல். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ்.